அடுத்ததாக வரவிருக்கும் மாணவர் தமிழ்நாடு தினத்தை ஒட்டி தமிழக அரசு நடத்திய பேச்சு போட்டியில் திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள பள்ளிகளுக்கிடையான போட்டியில் முதல் பரிசான ரூபாய் 10,000 பரிசை பெற்றவரும், கலாம் அறக்கட்டளை சார்பில் 6 நாடுகளுக்கிடையே நடந்த இணையதள பேச்சு போட்டியில் முதல் பரிசை தட்டிச் சென்றவருமாகிய கோவை கௌமார மடத்தின் சார்பாக வேலுண்டு வினையில்லை என்ற ஆன்மீக குழுமத்தின் அழகனும் அருணகிரியும் என்ற தலைப்பில் உரையாற்றியதற்காக செந்தமிழ் செல்வன் என்ற பட்டம் பெற்றவருமாகிய எங்கள் பள்ளியின் அருட்செல்வனும் ஆன்மீக சொற்பொழிவாற்றுவதில் வல்லவனுமாகிய செல்வன் அகிலேஷ் கார்த்திக் அவர்கள் தற்போது இயற்கை வேளாண்மை பற்றி தங்களோடு ஒரு சில வினாடிகள் உரையாற்ற வருகிறார். வணக்கம். நமது இயற்கை தான் நமது வருங்காலம். ஆம், இயற்கை இல்லையேல் உலகில் உயிர்களே இல்லை என்று கூறலாம். அதனால் தான் நமது முன்னோர்கள் இயற்கையோடு இணைந்து வாழ் என்று கூறினர். மனிதனாக பிறந்த அனைவருமே பொருளாதார தேவைகளுக்காக எண்ணிலடங்கா தொழில்களை செய்தாலும் உயிர் வாழ உணவை தேடித்தான் ஆக வேண்டும். சுழன்றும் ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. அதாவது பல தொழில்களால் உலகம் இயங்கினாலும் ஏருக்கு பின்னாலே போகும் உழவு தொழிலே சிறந்தது என்கிறார் வள்ளுவர். இன்றைய உலகில் இயற்கை அளிக்கும் பல்வேறு நடவடிக்கைகளை மனிதர்கள் அறியாமல் மேற்கொண்டு வருகிறோம். அவற்றில் சில எவ்வளவு அபாயகரமானது என்பதை பற்றி இப்போது தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். முதலாவதாக செயற்கை உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகள். மகசூலை பெருக்குதல் என்ற நோக்கில் மண்வளத்தை சாகடித்ததால் அதன் காரணமாக புற்றுநோய் போன்ற ஆபத்தான நோய்களை நம்மால் கட்டுப்படுத்த முடியவில்லை. நம்முடைய மண் வளத்தையும் இயற்கையையும் பாதுகாப்பதற்கு இயற்கை வேளாண்மைதான் சிறந்து மருந்து என்பதை நாம் உணர்ந்து தரமான பாரம்பரியமிக்க விதைகள், மண்புழு உரம், பசுந்தாள் உரம், மக்கும் குப்பைகள் மற்றும் காய்கறி கழிவுகள் போன்றவற்றின் மூலம் இயற்கை உரங்களை தயாரித்து பயிர்களுக்கு தெளித்து நோயில்லா வாழ்வை வாழலாம். இவ்விடத்தில் எம் பள்ளியின் செயலர் திருமதி சுமதி கிருஷ்ணசுவாமி அவர்களை பற்றி கூறுவதில் நான் மிகவும் பெருமிதம் கொள்கிறேன். மாணவர்களின் மதிப்பெண்களின் மீது மட்டும் அக்கறை கொள்ளாமல் அவர்களை மதிப்பு மிக்க மாணவர்களாக ஆக்கும் பொருட்டு இயற்கை வேளாண்மை, இயற்கையான முறையில் மண்புழு உரம் தயாரித்தல், நாட்டு விதைகள் பற்றி விழிப்புணர்வை உருவாக்கி எனது பள்ளியிலேயே விதை வங்கி மற்றும் விதைப்பந்து உருவாக்குதல் போன்ற பல்வேறு ஆக்கப்பூர்வமான அணுகுமுறைகளை எமது சகோதர சகோதரிகளிடத்தில் கொண்டு சேர்த்துள்ளார் என்பதை கூறுவதில் மிகவும் கர்வம் கொள்கிறேன். இரண்டாவதாக விதைகள். இன்றைய நவீன காலகட்டத்தில் எல்லாமே அவசரமாக பெற வேண்டும் என்பதால் நாம் நோய்களையும் இலவசமாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம். மனித உடலில் ஏற்படும் நோய்களை நாம் உணவின் மூலமே குணப்படுத்த முடியும். இதை உணர்ந்து கொண்டு பாரம்பரிய விதை திருவிழாக்களை தமிழகம் முழுவதும் பரவலாக நமது விவசாயிகள் நடத்தி வருகிறார்கள். நமது பள்ளியிலும் இன்று விதை திருவிழா நடைபெற இருக்கின்றது. அதே சமயம் நம் பள்ளியில் விதை வங்கியும் செயல்பட்டு வருகிறது. மாணவர்கள் தங்களிடம் உள்ள விதைகளை பள்ளி விதை வங்கியில் செலுத்தியும் தங்களுக்கு தேவையான விதைகளை இங்கிருந்து பெற்றுக்கொள்ளலாம். எல்லாவற்றிற்கும் முத்தாய்ப்பாக பூமி தாயின் வெப்பத்தை தணிக்க மரங்களை வளர்க்கும் நடவடிக்கையில் எமது பள்ளி நிர்வாகமானது மாணவர்களை கொண்டு ஆயிரக்கணக்கான விதை பந்துகளை உருவாக்கி அதை பொதுமக்களிடம் வழங்கியும் மற்றும் ஆசிரியர்களின் துணையுடன் மாணவர்களாகி எங்களை கொண்டே விதை பந்துகளை காடுகளிலும் மற்றும் அவற்றை ஒட்டிய பகுதிகளிலும் விதை பந்துகளை வீசியும் வந்தோம். வருங்கால சந்ததியினரின் பலமான வாழ்விற்காக விதைப்பந்து தயாரிப்பதற்கு எங்களுக்கு பயிற்சி அளித்ததுடன் மிகவும் உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருந்த எங்களது பள்ளியின் ஆசிரியர் திருமதி தேன்மொழி அவர்களுக்கு பள்ளி மாணவர்களின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பாரம்பரியமான நாட்டு விதைகளை பயன்படுத்தாமலும் வீரிய ரக ஒட்டு விதைகளை பயன்படுத்துவதாலும் மேலும் செயற்கை உரம் மற்றும் செயற்கை பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துவதாலும் நம் உடலின் மரபணுக்களின் மாற்றங்களை ஏற்படுத்தி குழந்தையின்மை, மூளை குறைபாடுடைய குழந்தை பிறப்பு போன்ற சம்பவங்கள் நிகழ்வதற்கு காரணமாகின்றன. இறுதியாக நெகிழி என்னும் அசுரன் நெகிழி கழிவுகள் மற்றும் நெகிழி குப்பிகளால் மழைநீர் பூமிக்கடியில் ஊடுருவ முடிவதில்லை. நெகிழி பொருட்கள் மட்குவதற்கும் பல்லாண்டுகளாகின்றன. இதனால் மண்ணின் உயிர்த்தன்மையும் பாதிக்கப்படுகின்றது மற்றும் பல்வேறு நோய்கள் ஏற்பட்டு மக்கள் பல வகையான இன்னல்களுக்கு ஆளாகின்றனர். எனவே நாட்டு விதைகளை பயிரிட்டு இயற்கை உரம், இயற்கை பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளித்து நெகிழியை அறவே ஒழித்து மட்கும் பொருள்களையே பயன்படுத்தி இயற்கை விவசாயம் செய்து இன்னல்கள் இன்றி இனிதே இன்பமுற்று பெருவாழ்வு வாழ்வோம் இப்பூ உலகில்.
உழவர் உலகத்தாருக்கு ஆணி அஃதாற்றாது எழுவாரை எல்லாம் பொறுத்து. இதன் பொருளானது அனைத்து தொழில் செய்பவர்களையும் உழவனே தாங்கி நிற்பதால் அவனே உலகிற்கு அச்சாணி போன்றவனாவான். எனவே விவசாயத்தை போற்றி புகழ்வோம், விவசாயம் செய்பவரையும் இரு கைகூப்பி வணங்குவோம். வாழ்க விவசாயம், வளர்க விவசாயி. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த். நன்றி அகிலேஷ்.